வலைத்தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற youtube.com/வலைத்தமிழை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும். அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றோர்க்கும், அன்னை தமிழுக்கும், அருள்தமிழை சுவாசிக்கும் அனைத்துலக தமிழருக்கும் வணக்கங்கள் உரித்தாக்கி என் கவி தோக்கம் செய்கின்றேன். வேண்டும் பொழுதெல்லாம் வேண்டும் மட்டும் பாப்புனைய தூண்டும் உயிர்நிலையே தேன்பாவே, என் மனதில் சிந்தையில் சிந்தையில் திகழ்கின்ற தேவியே, விந்தை நிகழ்த்தித நீ வா. அதிசய குறுந்தொகை அருஞ்சுவை பல வகை, எட்டு தொகை நூல்களுள் எட்டு வரி சொற்களுள் குறுந்தொகை தொகுப்பு பெருமை தரும் அதிசயம். அகப்பாடல் தொகுப்புகளில் அருங்காதல் காவியம், முத்தாய்ப்பு வரிகளில் முத்து சிதறல்களாய் சொத்தாய் நம் மூத்த தமிழ் விட்டு சென்ற சுரங்க தமிழ். 401 பாடல்களும் நானிலத்தில் வீற்றிருக்கும், அகத்தின் அன்பினை அகிலமெங்கும் போற்றி நிற்கும். குறுந்தொகை தேனள்ளி குடிக்க குடிக்க இன்பம் தரும், துளி துளியாய் தெளி தமிழில் துளிர்க்கும் காதல் வழிந்து வரும். சொட்ட சொட்ட சுவை மிகுந்து சங்கத்தமிழ் கொஞ்சம், அதில் சொக்கி சொக்கி வண்டாய் மனம் சுதி மயங்கி கெஞ்சும். முப்பாட்டன் பாட்டிகளின் முடிவில்லாத காதல், முப்பாளின் முடிவு பாலில் முழுதும் கரையும் இதயம். மிக படித்து மிக பிடித்து படிக்கும் நூலாய் குறுந்தொகை நீ ஆனாய், அகப்பாடல் அருந்திரளாய் அனைத்தும் சான்றாய் ஆனாய். படிப்பதுவும் படைப்பதுவும் பிடித்த செயல்கள் தானே, படைக்கும் சாக்கில் பல முறைகள் படிப்பேன் உன்னை நானே. குறும்பாடல் குறுந்தொகையில் பெரும் பொருட்கள் இருக்கும், அருமை மிகு அக வாழ்க்கை வரிகள் சிறந்து நிற்கும். அதிசய குறுந்தொகை அருஞ்சுவை பல வகை, அருஞ்சுவை பட்டியலில் அனைத்துலகம் அடங்கும். தோழியில் என் நட்பிருக்கும், செவிலித்தாயின் பரிவிருக்கும், தலைவனும் தலைவனுமாய் வாழ்வுதோறும் அன்பிருக்கும். தலைவனும் தலைவியுமாய் நள்ளிரவில் சந்தித்தால் நடுநடுங்கும் தோழியரின் துயர் கூட ஒழிந்திருக்கும். காதல் சுவை அனைவருக்கும் பொதுவான பெருஞ்சுவைதான், அவனில் அவளாக அவளில் அவனாக அன்பு பெருங்கிருக்க ஆன்மா ஒன்றிணைக்க இதயத்தில் சிறைப்பட்டு இணைப்பறவை பறப்பது போல் இணைந்திருப்பார் அழகழகாய். இயற்கை நம்மை படைக்கையிலே ஒரே உயிரை இரு உடலில் சரிசமமாய் ஒழித்து வைத்தான், உயிர் மாற்று சிகிச்சையை உளமாற நிகழ்த்தி வைத்தான். எங்கோ இரு திசையில் இருவரையும் பிறக்க வைத்தான், இரு இதயம் ஒன்றிணைத்து உயிர் உருக கலக்க வைத்தான். விந்தை பெருமகிழ்வில் விளையும் அக உணர்வில் யுக யுகமாய் அன்பு செய்து மிக முழுதும் வளர்த்திடுவோம். அலர் தூற்றி வளர்த்த காதல், பரிவு காதல், பிரிவு காதல், களவு காதல், கற்பு காதல், இயற்கை எழில் திளைத்த காதல், ஊடல் காதல், ஊடிய பின் கூடலிலே கழிக்கும் காதல், பெற்றோரை பிரிந்த காதல், பிரிந்ததும் வருந்தும் காதல், காதலன் ஏற்ற காதல், காதலி மறுத்த காதல், காதலன் ஏற்ற பின்னும் பெண் பார்க்க வாராமையால் காதலியின் இயக்க காதல், பெற்றோரே ஏற்ற காதல், பெரியோர்கள் சேர்த்த காதல், அகம் குளிரும் காதலினால் அங்கமெல்லாம் சிலிர்க்க வைக்கும். காலம் பார்த்து வருவதல்ல காதல், காலம் போயும் தொடர்வதிலே காதல். குறுந்தொகை ஏதோ ஒரு தொல்பொருளாய் தொலைதூரம் வைத்து பார்க்க மட்டுமல்ல, அது சொல் சொல்லாய் சுதி சேர்க்க வாழ்வியலின் மிச்சம், சங்க கவி பாட்டு திறன் பண்பாட்டின் எச்சம், நித்தியமாய் எக்காலமும் வாழ்ந்து வரும் சொச்சம், நிகழ்காலத்தில் நீச்சல் போட்டு எழுத்து காட்டும் உச்சம், இன்றைய வாழ்க்கையை எடுத்து எங்கும் குறுந்தொகை இக்கண வாழ்க்கையை பிட்டு பிட்டு வைப்பவை, இலக்கண வாழ்க்கையை நட்டு வைக்கும் நற்கவி, இல்லை என்றும் ஏதும் இல்லா சங்கம் வளர்த்த பொற்கவி. தமிழனும் தமிழ் மரபும் அறிந்து கொள்ளவா குறுந்தொகை, மனிதனையும் மானுடத்தையும் உணர்ந்து கொள்ள குறுந்தொகை, தமிழகத்தை தெரிந்து கொள்ள மட்டுமல்ல குறுந்தொகை, தமிழகத்தை மட்டும் தெரிந்து கொள்ள மட்டுமல்ல குறுந்தொகை, தன் அகத்தை அறிந்து கொள்ள மாற்று சக்தி குறுந்தொகை. மொழி மரபு இன மரபை தாண்டிய நல் வாழ்வியல், முதுமூதையார்களின் முந்தைய காதல் இப்போதும் அறிவிக்கும் இளையர்களுக்கும் பொருந்தும். ஈராயிரம் ஆண்டுகளாய் அடைக்காத்த கவிகள் சொற்கள் எல்லாம் மந்திரங்கள், சுவைப்படும் எந்திரங்கள், அவை பல்லாயிரம் உணர்வுகளின் கலவைகளின் பேரெழுச்சி. பூவிடை படினும் ஆண்டு கழிந்தன, பூவிடை படினும் ஆண்டு கழிந்தன, தலைவன் தலைவி இடைப்படும் மலரால் ஒரு ஆண்டு பிரிந்த உணர்வை காட்டுமாம்.
காதலர் இருவர் கழித்து இருக்கையில் இருவரும் ஒருவராய் ஒருமித்து போகிறார். பூவினும் மெல்லியாள் தலைவி தனக்கு அந்த பூவே தடையென பொறாமை கொள்கிறார். அட அட அடடா, இதுபோல் எத்தனை மெல்லிய உணர்வுகள், மேம்படு பொருள்கள், கூண்முள் முண்டக கூர்பனி மாமலர் நூலர் முத்து காலொடு பாரி துறைதொறும் பறக்கும் தூமலர் சேர்ப்பனை. இந்த பாடலில் குளிர்ந்த முண்டக மலர்களின் சிதறல்கள் நூல் அருந்த முத்து மாலையின் சிதறிய முத்துக்கள் போல காற்றில் பறந்து நீர்த்திரையில் சிதறுமா. சிதறி பரவி நீர்த்துறை தோறும் முண்டக மலர்கள் முத்துக்களாய் சிரிக்குமா. என் நேகற்பனை எழில்மிகு ஓமைகள் அலர்தூற்றும் பாங்கினை நூலறு முத்தன உள்ளுரை ஓமைக்கு உயர் சிறகம் உயர் சிகரம் சேர்க்கும். இயற்கை எழிலை இயற்கை உள்ளுரையை எடுத்து இயம்ப இன்னொரு குறுந்தொகை விளக்கும். ஐந்து திணைகளுக்கும் ஐந்து மலர்கள் பூத்து சுழியும் முல்லை மலரை காதல் சுழிய காத்திருக்கும் நீர்த்துளி சொட்ட நனைந்து குளிக்கும் நெய்தல் குவளையும் அள்ளி மலரையும் நறுமணம் வெளிவிடா வாசனை குறைந்தால் பிரிந்த காதலின் இரங்கல் பாடவும் நீர்வெளி பறவி உதிரும் உணர்வுக்கு மருத மலரை ஊடலுக்கு உணர்த்தியும் தன்னந்தனியே தனித்து நிற்பவர் பாலை மலர் தலைவன் தலைவியின் விரிதலை வருத்தியும் பன்னிரு ஆண்டுகளாய் பூக்காது பூத்து நின்ற பால்மர கூடலுக்கு குறிஞ்சி மலரை வைத்தனரே அதிசயம் பூ பூக்கும் குதூகல குறுந்தொகையில். அடடா பார், பூவுக்கும் இலக்கணங்கள். இயற்கையை கண்ணிருத்தும் இன்னொரு ஓவிய குறுங்கவி மலை விளையாடும் குன்றுசேர் சிறுகுடி கரவை கன்று வயின் படர புறவில் பாசிலை முல்லை ஆக ஆசு இல் வான் பூச்சன் செவ்வி கொண்டென்று மலை விளையாடும் மலை குன்று. அட அக்குன்றின் சரிவில் உள்ள சிறு வீடு. அடடா, கன்றுகள் தேடி வீடு சேர்ந்த கரவை பசுக்கள் செவ்வான் ஒளியில் கொண்ட செழுத்து பூத்த பச்சை இலை கொண்ட முல்லை கூட செவ்வொளி போற்றியது. என்ன ஒரு காட்சி! இது போன்ற பல்வேறு படலங்கள் உண்டு. பூவுதிரும் ஓசை கூட பூவுதலால் கேட்டு நின்றால் இப்படி எத்தனையோ எத்தனையோ அருஞ்சுவைகள் குறுந்தொகையில். வாய்ப்புக்கு நன்றி கூறி என் வழியுறுதி செய்கின்றேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன்.